வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு பொதுவாகவே சளி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதிகமாக சளி பிரச்சனை இருக்கிறது பார்த்திங்கன்னா 1 வயசுலேருந்து 5 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு தான் அதிகமாக சளி தொல்லை இருக்குங்க. அந்த மாதிரி உள்ள குழந்தைங்களுக்கு நம்ம ப்ரிகாஷனாக என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா டாக்டர் சொன்ன அட்வைஸ் தாங்க. இது கண்டிப்பாக இந்த ரெமடி நம்ம யூஸ் பண்ணோம்னா குழந்தைங்களுக்கு அதிக அளவில் தொல்லையிலிருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். இது ஃபுல்லாகவே சளி பிரச்சனையை சரி செய்யுமா அப்படின்னா அப்படி கிடையாது. சளி பிரச்சனை ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது இதை கண்ட்ரோல் பண்ணும். குழந்தைங்களையும் நல்ல ஹெல்த்தியாக வச்சுருக்குங்க. அதே மாதிரி நல்லா சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைகளை நம்ம குளிப்பாட்டும் போகுது சுடு தண்ணி நல்லா காய வச்சு அவங்களுக்கு குளிப்பாட்டுவோம். அப்போ அந்த சமயத்தில் டாக்டர் சொன்னதை பார்த்தீங்கன்னா துளசி இலை இருக்கு இல்லையா, நம்ம வீட்டிலலாம் வளர்ப்போம். சிலர் துளசி செடியெலாம் வச்சு வளர்த்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ரோட்டு ஓரங்களெல்லாம் கிடைக்குங்க. ஸோ அந்த மாதிரி துளசி இலை இருந்துச்சுன்னா அதிலிருந்து ஒரு 4-5 இலைகளை எடுத்து நல்லா நம்ம உள்ளங்கையில் வச்சு நல்லா நசுக்கிட்டு அதை லைட்டாக கசக்கிட்டு நம்ம அந்த சுடு தண்ணியில் போட்டுருணுங்க. போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கு பிறகு அந்த மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் அந்த இலைகளை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம குழந்தைகளை குளிப்பாட்டலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா துளசியோட மருத்துவ பயன்கள் ரொம்ப அதிகம். அதை நம்ம வெறுமனே சாப்பிடும் போதே நமக்கு சளி பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செய்யும்போது அவங்களுடைய உடல் நல்ல புத்துணர்ச்சியாகவும் இருக்கும், நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. சுடுதண்ணியில் ஊற்றும் போது அவங்க நல்லாவும் தூங்குவாங்க. ஸோ இதனால குழந்தைங்களுக்கு ஈஸியாக சளி பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ண முடியுங்க. ஸோ துளசி மட்டும் யூஸ் பண்ணணுமா அப்படின்னா ஆமாங்க, ஒரு நாளைக்கு நீங்கள் துளசி யூஸ் பண்ணலாம். அதை தவிர்த்து ஓமவல்லி அப்படின்ற ஒரு இலை இருக்கு இல்லையா, அதாவது கற்பூரவல்லி இலை, அதையுமே நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தலாங்க. கற்பூரவல்லி தலையை நீங்கள் இதே மாதிரி கசக்கிட்டு சுடுதண்ணியில் போட்டுட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு ஊற்றலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெற்றிலை இருக்குங்க. வெற்றிலையும் இதே மாதிரி நம்ம நசுக்கிட்டு நம்ம சுடு தண்ணியில் சேர்த்துட்டோம்னா நம்ம குழந்தைங்களை குளிப்பாட்டலாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த 3 இன்க்ரீடியன்ஸும் நமக்கு கிடைக்கும். இது இல்லாத பட்சத்தில் நம்ம ஒடிக்ளோன் அப்படின்ற ப்ராடக்ட் மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்குங்க. அதை கூட நம்ம வாங்கிட்டு நம்ம அதுலேருந்து ஒரு 2-3 சொட்டு எடுத்து சுடு தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம குழந்தைங்களை குளிப்பாட்டலாங்க. அதே மாதிரி யூக்கலிப்டஸ் ஆயில் சொல்லுவாங்க. ஸோ அதையும் இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது முற்றிலுமே சளி தொல்லை நீங்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. அதிலிருந்து நம்ம ஒரு 50% நம்மளை சளி தொல்லையிலிருந்து குழந்தைங்களை பாதுகாத்துக்கும். அது இல்லாமல் அவங்கள நல்ல புத்துணர்ச்சியாகவும் நல்ல ஹெல்த்தியாகவும் வச்சுருக்கோங்க. அது நல்ல ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.